ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பவியானன்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தீபாவளி லேகியம் எப்படி செய்யறதுன்றது தான். இந்த ரெசிபியை நான் எங்கள் அம்மா கிட்ட கேன்னா கற்றுண்டேன். ஸோ இந்த வீடியோவை எங்கள் அம்மாவுக்கு தான் நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த தீபாவளி லேகியம் நம்ம எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா, தீபாவளி அன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதெல்லாம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்காக தான் இந்த தீபாவளி லேகியம் நம்ம அன்றைக்கி சாப்பிட்றோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கனாக்கா, சுக்கு ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறோம், சித்திரத்தை ஒரு 30 கிராம், அதிமதுரம் ஒரு 30 கிராம், வரளி மஞ்சள் 1லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். தனியா ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கிறோம், கண்டம் திப்ளி ஒரு 50 கிராம், ஓமம் 100 கிராம், அரிசி திப்ளி இது ஒரு 5லேருந்து 10 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப எடுத்தோன்னா லேகியம் லைட்டாக கசப்பு கொடுக்கும். கசகசா ஒரு 1 டீஸ்பூன் எடுத்துக்கிறோம், ஜீரகம் ஒரு 25 கிராம், மிளகு 50 கிராம். இது எல்லாத்தையுமே எண்ணெய் விடாமல் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதில் அதிமதுரம், சுக்கு, மஞ்சள், சித்திரத்தை இது எல்லாத்தையுமே இடித்து தான் நம்ம வறுத்துக்க போகிறோம். இது கூட ஒரு 5-6 கிராம்பும் ஏலக்காவும் எடுத்துக்க போகிறோம். 1/2 கப்புக்கு நெய் வேணும். அதோட ஒரு 1/4 கப்புக்கு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். ஒரு 500 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்றதை நம்ம இப்போ போய் பார்க்கலாம். நான் ஒரு அயன் கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் இடித்து வச்சுருக்கிற மஞ்சளை முதல்ல போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது வறுபடுறதுக்கு எப்படியும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆகும். அது வறுத்ததுக்கப்புறமா நம்ம இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இதுக்கு அடுத்து தான் நம்ம எதை வறுத்துக்க போகிறோன்னா, ஏலக்காவும் கிராம்பும் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை தான் வறுத்துக்க போகிறோம். இது ரொம்ப லைட்டாக இருக்கும், அதனால ரொம்ப சீக்கிரம் வறுபட்டுரும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ஆகிடும். இது எல்லாத்தையுமே வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் இதோட கலரும் சேஞ்ச் ஆகாது, அது கருகியும் போகாது. அடுத்ததாக நான் ஓமம் சேர்த்துக்கிறேன். இது வறுபடுறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் எடுக்கும். அது அவங்களோட அடுப்போட கெப்பாசிட்டியை பொறுத்தது தான். எனக்கு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இந்த ஓமம் வறுக்கும்போது ஒரு நல்ல வாசனை ஒன்று வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை நான் இப்போ ஒரு தனியாக ஒரு தட்டில் கொட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நான் கண்டம் திப்ளியை வறுத்துக்க போகிறேன். இதுக்குமே அடுப்பை நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறேன். இது வறுபடுறதுக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம வறுத்துட்டு நான் இதை தனியாக இன்னொரு தட்டில் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இது அதிமதுரம், சித்திரத்தை எல்லாமே கொஞ்சம் அரையறதுக்கு டைம் ஆகும். அதனால் இந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் தனியாக ஒரு தட்டில் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நான் மிளகு வறுத்துக்க போகிறேன். இந்த மிளகு வறுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது வெடிக்கணும். அது வெடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு அதோட காரத்தன்மை வெளியில் வரும். அதனால இது நல்லா வெடிக்கிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை நான் இப்போ ஓமமோடு சேர்த்துற போகிறேன். இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் அரையக்கூடிய ஐட்டம்ஸ், அதனால் அதை நான் தனியாக போட்டுகிட்டே வரேன். அடுத்ததாக நான் தனியாவை வறுத்துக்கிறேன். தனியாலேருந்து ஒரு நல்ல அரோமா வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. தனியாலாம் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. என்னதான் இதோட இது ரொம்ப லைட்டாக இருக்கும், அதனால் ரொம்ப சீக்கிரம் கருகிடும். அடுத்ததாக நான் ஜீரகம் எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டாலே போதும். ஸோ இதுவுமே இப்போ வறுபட்டாச்சு. அதையும் நான் ஓமம்லாம் கொட்டி வச்சுருக்கிறதோட சேர்த்து போட்டுக்கிறேன். அடுத்ததாக நான் அரிசி திப்ளி சேர்க்குறேன். இதோட குவான்டிட்டி ரொம்ப கம்மி தான், அதனால் நீங்கள் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இதுவுமே லைட்டாக பொரியிற மாதிரி தான் ஒரு எஃபெக்ட் காமிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து இதையும் நம்ம மிளகு, ஜீரகம் அதோட கொட்டிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் கசகசா சேர்க்குறேன். கசகசாவும் ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான், அதனால் நான் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்துக்கிறேன். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் வறுபட்டுரும். அடுத்ததாக நான் இடித்து வச்சுருக்கிற சித்திரத்தை சேர்த்துக்கிறேன். இதுக்கெல்லாமும் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்க போகிறோம். இதை நம்ம இடிக்காமல் கட்டையாக போட்டோம் அப்படின்னாக்க வறுபடுறது அவ்வளோ சீக்கிரம் வறுபடாது. அண்ட் இதை நம்ம மருந்தாக பண்ணி சாப்பிடும்போதும் நம்மளுக்கு ஜெரிக்காது, அதுவே வயிற்ற வலி வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் அதிமதுரம், அதையும் நான் இடித்து தான் சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் இல்லை லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்க போகிறோம். ஸோ இதுவுமே இப்போ வறுபட்டாச்சு. இது அதாவது அதிமதுரம், சித்திரத்தை, மஞ்சள், அதுக்கப்புறமா கண்டம் திப்ளி இது எல்லாமே நான் வறுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வைக்கிறேன்.
இப்போ நான் சேர்த்துருக்கிறது வந்து சுக்கையும் நான் இடித்து தான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுக்குமே நல்லா வறுபட்டாச்சு. அதையும் நம்ம வந்து அதிமதுரம் அதெல்லாம் போட்டு வச்சோம் இல்லையா, அதோடு சேர்த்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எதர் மிஷினில் கொடுத்தும் அரைக்கலாம், இல்லாட்டா மிக்சியில் கொடுத்தும் இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபைன் பவுடராக நல்லா அரைஞ்சிருக்கணும். அது எனக்கு வந்து இது எல்லாம் சேர்த்து ஒரு 700 கிராமுக்கு வந்தது. நான் இதுலேருந்து ஒரு 300 கிராம் எடுத்து தான் இன்றைக்கி மருந்து கலர போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஒரு அயன் கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து நான் இதோட ஒரு 2 கப்பு சேர்க்குறேன். ஸோ 300 கிராம் அந்த பவுடர் அப்படி அது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு 2 கப்புக்கு தான் வரும். ஸோ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நான் வந்து பவுடராக சேர்த்துருக்கேன். இந்த ஊரில் அவ்வளோவா மண் அதெல்லாம் இருக்காது, அதனால் நான் வடிகட்டலை. உங்களுக்கு வந்து அதில் மண் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டிக்கோங்க. நான் இப்போ வந்து அந்த பவுடரையுமே நல்லா சலிச்சுக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு கட்டி தட்டாமையும் இருக்கும். அதில் இருக்கிற ஏதாவது ஒரு சக்கை இருந்துச்சுன்னா கூட அதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். ஸோ இது இந்த 2 கப்பையுமே நான் வந்து சலித்து அந்த வெல்லத்தோடு சேர்த்துட்டேன். வெல்லம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த பவுடரை வந்து அதோட சேர்த்துடலாம். ஸோ இதை நல்லா நம்ம வந்து கலரி விட போகிறோம். எந்த விதமான ஒரு கட்டியும் இல்லாத அளவுக்கு நல்லா கலரிக்கோங்க. இது வந்து அந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா கொதித்து அது வந்து ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு போகும். லைட்டாக கெட்டியாக ஆரம்பிக்கும். இது ஏன் நம்ம வந்து ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை அது அந்த கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கலர்றோம் அப்படின்னா அந்த மருந்து சாமான் எல்லாமே அதோட பச்சை வாசனை போய் நல்லா இதோட அந்த வெல்லத்தோடு சேர்ந்து குக் ஆகணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப பச்சையாக இருக்கும். அது நம்ம வயிற்றுக்கு நல்லது கிடையாது. இதோடு நான் இப்போ என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த நல்லெண்ணெய் எல்லாத்தையும் இந்த மருந்து வந்து உள்ளே உறிஞ்சிக்கும். அது லைட்டாக அந்த நல்லெண்ணெயை வெளியில் விட ஸ்டார்ட் பண்ணும்போது இதோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் ஃபுல்லுத்தையும் அந்த லேகியம் உள்ளே இழுத்துக்கும். அது உள்ளே இழுத்துக்கும் போது மறுபடியும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்க்குறேன். நம்ம இந்த மருந்து கலர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அதுக்காக வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப நேரம் கலரணும் அப்படிங்கிறது இல்லை. பட் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெல்லமாக கலரிக்கிட்டே வாங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிறது வந்து 3வது டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேகியம் நான் நெய் விட அந்த நெய்யை வந்து நல்லா உள்ளே உறிஞ்சிக்க ஆரம்பிக்குது. அப்படின்னா அந்த லேகியம் வந்து அதோட நல்லா சேர்ந்து குக் ஆகுதுன்னு அர்த்தம். கடைசியாக நான் வந்து 4வது டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துட்டேன். பட் விடாமல் கலரிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டோன்னா கூட ஒன்று அடி பிடிக்கும். அப்படி இல்லாட்டி வெல்லம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கட்டியாகிடும். கட்டியாகிடுச்சுன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இதை கலரும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து அந்த கொப்பளிச்சு வருது இல்லையா, அந்த நெய், எண்ணெய், அந்த மருந்து எல்லாமே அது நம்ம கையில் பட்டு சூடு படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். முடிஞ்சால் வந்து நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி கேர்ஃபுல்லாக ஒரு பெரிய கரண்டியை வச்சு கலரிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட நெய், எண்ணெய் எல்லாமே மேலே வர ஆரம்பித்தாச்சு. ஸோ இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம வந்து அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டு இதை எடுத்து இன்னொரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதே அயன் கடாயிலேயே கூட கொஞ்சம் நேரம் வந்து வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா இப்போ தளர இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதுதான் இதோட கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இதை தாண்டி நம்ம வந்து இன்னுமே தளரதானே இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னாக்க கல் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னாக்க ஒரு 1 ஹவர் ஒரு 1/2 hour to 1 hour கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிக்க வரும். அதுவே இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த நாள் விட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே உருண்டை வந்து பிடிச்சி நம்ம வந்து வைக்கிற மாதிரி வந்துடும். ஸோ இதுதாங்க தீபாவளி லேகியம் பண்ணுற ரெசிபி. நீங்களும் இந்த ரெசிபியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. பாய். See you in my next video.